நியூசன்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவி பிரகாஷ். இன்னைக்கு எங்கே இருக்கும் அப்படின்னா ஃபிசியோதெரபிஸ்ட் அண்ட் கைரோப்ராக்டிக் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் சுரேஷ் அவர்களோட தான் இருக்கும். வணக்கம் சார். வணக்கம் டாக்டர். அதாவது ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம், நமக்கு ஏதாவது பாடியில் பெயின் வந்தால் தான் ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட வரணுமா? ஃபிசியோதெரபிஸ்ட் பற்றியும் சொல்லுங்கள். இந்த கைரோப்ராக்டிக் அப்படிங்கிற ஒரு டேம் வந்து புதுசாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்னே சொல்லலாம். யூடியூப்பில் எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த நக்கிள்ஸ், அந்த உடையிற சவுண்டெல்லாம் கேட்டோன்னே எல்லாருக்கும் ரொம்ப வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையிங் வீடியோஸ் மாதிரி வந்து அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பற்றியும் சொல்லுங்கள். ரைட், ஓகே. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி பெயின் இஸ் ஃபிசியோவில் நிறையா ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஆர் ஸ்பெஷாலிட்டிஸ் மோஸ்ட்லி பெயின் மேனேஜ்மெண்ட் தான். ஸோ எனி கைண்ட் ஆஃப் இன்ஜுரிஸ் ஆர் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ் ஆர் பெயின் மேனேஜ்மெண்ட், பேக் பெயின், நெக் பெயின், ஷோல்டர்ஸ், நீ, எனி கைண்ட் ஆஃப் பெயின் வி சி, தட் இஸ் ஆர் ஸ்பெஷாலிட்டி. அண்ட் நீங்கள் சொன்னீங்க அந்த கிளிக்கிங், வி கால் இட் அஸ் மெனிப்புலேஷன். ஸோ ஜாயிண்ட் மெனிப்புலேஷன் இல்லை ஸ்பைனல் மெனிப்புலேஷன் சொல்லுவோம். இட்ஸ் அ ஸ்பெஷாலிட்டி ஆப்வியஸ்லி. நீங்கள் சொன்ன மாதிரி இட்ஸ் வெரி சாட்டிஸ்ஃபைங். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப இது பெயின்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இட் இஸ் நாட் பெயின்ஃபுல், இட்ஸ் வெரி ரிலாக்ஸிங். அண்ட் அகேன் ஒய் வி டூ இட் இஸ் பிகாஸ் ஜாயிண்ட் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லை ஜாயிண்ட் அலைன்மெண்ட் மாதிரி இருக்குது அதை அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லை ஒரு ஜாயிண்ட்டு நார்மல் மூவ்மெண்ட் இல்லாமல் ரொம்ப ஸ்டிஃபாக இருந்துச்சுனாலும் அந்த டைமில் வி அட்ஜஸ்ட் டூ தட் ட்ரீட்மெண்ட் அண்ட் மேக் இட் மோர் ஃப்ரீயர். ஒரு ஸ்டிஃபான ஜாயிண்ட்டே இல்லை ஒரு அலைன்மெண்ட் மாறின ஜாயிண்ட்டே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் இந்த ஒர்க் பண்ணுறது, மோஷன் அப்படிங்கிறத இல்லாமல் போயிடுச்சு. இப்போ என்னெல்லாம் கேட்டிங்கன்னா குனிஞ்சு கூட நிம்மறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் ஐடி பீப்புள்ஸ் எல்லாருமே உட்காந்த இடத்துல இருந்தால் ஒர்க் பண்ணிருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டதுக்கப்புறம் சுத்தமாகவே போயிடுச்சு. ட்ராவல் பண்ணுற டைமில் இல்லை பிரேக் டைம்லேயே நடந்துட்டு இருந்தாங்க, அதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த கைரோப்ராக்டிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு தேவை? பெயின் வந்தால் தான் வரணுமா, இல்லைனா நார்மலாகவே வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி எடுத்துக்கலாமா, இல்லை மந்த்லி ஒரு 6 months ஒன்ஸ் ஆர் 1 year ஒன்ஸ் நீங்கள் உங்கள் நக்கிள்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்களா? அதான் we encourage only if there is any pain. So பெயின் இருந்தால் we do that treatment. Some people நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு சும்மா ஸ்டிஃப்னஸ் மாதிரி இருக்குது, நான் ரொம்ப கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கண்டினியூஸ் ஒரே பொசிஷனில் இருக்கேன், ஜாயிண்ட்லாம் டைட்டாக இருக்கிற மாதிரி, பெயின் பெருசாக இல்லை, பட் ஐ ஃபீல் வெரி ஸ்டிஃப், I want to get stretched out or relaxed, then we do that also. But most of the patients நம்ம பார்க்குறவங்க வந்து 90% மெயினாக பெயின் தான். பட் நீங்கள் சொன்ன மாதிரி with work from home everything has changed. முந்தி சும்மா அட்லீஸ்ட் காஃபி டீ குடிக்காத பக்கத்தில் போயிட்டு வருவாங்க, இப்போ அதுவுமே கிடையாது. எல்லாமே பெட்டுக்கு வந்து எல்லாம் பெட்டுக்கு வந்துடுது. ப்ளஸ் ஒர்க்கில் ஹவர்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகிடுது. இப்போ ஆஃபீஸ்னாலும் அட்லீஸ்ட் 6 o'clock தே சைன் அவுட், தே கோ அவுட். இப்போ அப்படி கிடையாது, வீட்டில் கணக்கே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. அண்ட் இன்னொரு தப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆஃபீஸில் வந்து ப்ராப்பர் எர்கனாமிக்ஸ் இருக்கும், சேர் ப்ராப்பர் கொடுப்பாங்க, சிஸ்டம் எல்லாமே இருக்கும், டேபிள் எல்லாமே இருக்கும். இப்போ வீட்டில் அப்படி கிடையாது, ஒரு பொசிஷனே கிடையாது, செட்டிங். எல்லாருமே சோஃபாவில் படுத்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க. சில பேர் பெட்டில் படுத்துக்கிட்டே ஒர்க் பண்ணாங்க, படுத்துட்டு ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல. சில பேர் பெட்டில் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க, தரையில் சில பேர் சப்பளங்கால் போட்டு கீழே குனிஞ்சு உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது உடனே பெயின் கொடுக்காது. ஸோ அது எப்போ ஆகும்னா ஒரு 6 மாதம் கழிச்சு தென் ஸ்லோலி இட் வில் ஸ்டார்ட் டு கிவ் பெயின். பை த டைம் தே ரியலைஸ் அதுக்குள்ளே பெயின் வந்துடும். அது தப்பு அப்படின்னு நினைக்கும் போது தான், நினைக்கிறக்குள்ளேயே பெயின் வந்துடும் ஆக்சுவலாக. பிகாஸ் இட் வில் டேக் சம் டைம் ஃபார் தெம் டு கெட் த பெயின். ஸோ ஏன் பெயின் வருதுன்னு அவங்களுக்கு முதல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. பட் இவென்ச்சுவலி பார்த்தீங்கன்னா பிகாஸ் ஆஃப் பேட் போஸ்டர், சிட்டிங் இன் இம்ப்ராப்பர் பொசிஷன் அண்ட் கண்டினியூஸாக உட்காருது. இப்போ என்ன மாதிரியான பெயினை கோத்ரூ பண்ணுறவங்க உங்களை வந்து இப்போ கன்சல்ட் பண்ணலாம்? அதான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே எனி கைண்ட் ஆஃப் பெயின். ஸோ ப்ரிடாமினட்டாக இப்போ நம்ம பார்க்குறீங்க, இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ நீங்கள் சொன்னீங்க செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களுக்கு ப்ரிடாமினட்டாக மெயினாக கம்ப்ளைண்ட் பண்ணுறது நெக் பெயின், அப்பர் பேக் பெயின், ஷோல்டர் பெயின் அண்ட் தென் லோவர் பேக் பெயின். ஸோ இதுதான் மெயின் கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் வருது. ஐடினாலே ஐடி அப்படின்னு சொன்னாங்களே, யூ ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட் தே ஹேவ் ஆல் திஸ். இந்த வழியெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்குது. அந்த வழியை தாண்டி இந்த வழியோட வாழ்ந்து தான் ஆகணும். கரெக்டாக தான். ஓகே டாக்டர். இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கவங்க என்ன மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கணுமா, இல்லை என்ன மாதிரியான உங்கள் ஒரு ரொட்டீன் ஏதாவது பண்ணிக்கலாமா? ஃப்யூச்சரில் ஒரு 6 months இல்லை அப்படியே உட்காந்தே இருந்து 2-3 years கழிச்சு வந்து ஏதோ ஒரு பெயினை வந்து கோத்ரூ பண்ண போகிறாங்க, அதுக்கு ப்ரிகாஷன் ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துக்கலாம்? அதான் லாட் ஆஃப் ஸ்ட்ரெச்சஸ் வில் ஷோ யூ அட் தி எண்ட். கொஞ்சம் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம் ரெகுலராக. அதே மாதிரி எவ்ரி 1/2 hour 45 minutes ஒர்க்கா வி என்கரேஜ் தம் டு கெட் அப், கோ ஃபார் வாட்டர் ஆர் சம்திங், டீ ஆர் சம்திங். அகேன் ரொம்ப நேரம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 5 minutes ஜஸ்ட் வாக் பண்ணணும். அதே மாதிரி இப்போ என்னென்னா ஃபியூச்சர் இஸ் மோர் ஸ்டாண்டிங் ஒர்க் ஸ்டேஷன். நீங்களே பார்த்துருப்பீங்க, யூஎஸ் யூகே எல்லாத்துலேயுமே ஸ்டாண்டிங் ஒர்க் ஸ்டேஷன் வந்துருச்சு. வேறு எப்படின்னா டேபிள்லே நீங்கள் ஆட்டோமேட்டடும் இருக்குது, மேனுவலும் இருக்குது. ஆட்டோமேட்டட் இஸ் வேர் யூ டேப் த பட்டன், த டேபிள் வில் ஸ்டாண்ட் அப், நீங்கள் நின்றுட்டே ஒர்க் பண்ணலாம். ஸோ ஒரு 1/2 hour 40 minutes நின்றுட்டு ஒர்க் பண்ணலாம். தென் யூ கேன் டூ சம் 1/2 hour சிட்டிங். அந்த மாதிரி ஆல்டர்னேட் பண்ணிங்கன்னா லாங் டேர்மில் தட் இஸ் வாட் இஸ் கோயிங் டு பி மோர் பெனிஃபிஷியல் ஃபார் யூ. அதே மாதிரி எனி கைண்ட் ஆஃப் ஒர்க் அவுட் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். ஐடி மக்கள் இல்லை,
எல்லாருக்குமே தான். இப்போ உங்களுக்குமே அப்படி தான். ஸோ எவ்ரி ஒரு அட்லீஸ்ட் வீக்லி 3-4 டைம்ஸ் a day, 3-4 times a week, ஒரு half an hour to 45 minutes of workout, any kind of workout that you do will help you. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ என்னோட ஒர்க்குமே வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரெயின் பண்ணுற ஒர்க்லாம் கிடையாது. ரொம்பவே ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயின்லெஸ்ஸான ஒரு ஒர்க் தான். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிருப்பாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன் ஒருத்தரை, ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு எந்திக்கும் போது நான் அந்த ஒரு பெயினா இல்லைனா சம்பாட் ஏதோ ஒரு சென்சேஷன் நான் ஃபீல் பண்ணுறேன். ஆமாம், அது எப்படி இருக்குன்னா நம்ம ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாத ஏதோ ஒரு மசில் நம்ம யூஸ் பண்ண மாதிரியான கரெக்ட். இல்லை இப்போ நீங்கள் இப்போ நிறைய பேர் மிஸ்கன்செப்ஷன் என்ன, ரொம்ப ஸ்ட்ரென்வஸ் ஒர்க் பண்ணால் தான் பெயின் வரும். அது வந்து ஒரு 20 years பேக் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூட்டை தூக்குறவங்க இல்லை ஏதாவது ஃபிசிக்கல் தான் சிவியர் பெயின் வரும், பேக் பெயின் வரும், நெக் பெயின் வரும். இப்போ அப்படி கிடையாது. இட் இஸ் கம்ப்ளீட்லி சேஞ்ச். ரொம்ப செடென்ட்ரி, ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பெயின் வருது. பிகாஸ் ஆஃப் ஏன்னா மசில் ஜாயின்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒர்க் லோட் கொடுத்துட்டே இருக்கும். ஜாயிண்ட்டுக்கு வந்து நரிஷ்மெண்ட் வந்து மூவ்மெண்ட் கொடுத்தா தான் வரும். அதுக்கு ஃபுட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அப்படி தான் போகுது. ஜாயின்ஸுக்கு வந்து டேரெக்டாக பிளட் ஃப்ளோ கிடையாது. ஸோ நீங்கள் மூவ்மெண்ட் பண்ண தான் அதுக்குள்ள நரிஷ்மெண்ட்ஸ்லாம் போகும். இப்போ நீங்கள் அது பண்ணவே இல்லைன்னா ஜாயின்ஸுக்கு நரிஷ்மெண்ட்ஸ் போகாது, தே கெட் வீக். தட் இஸ் அ ப்ராப்ளம். ஓகே டாக்டர், நம்ம இப்போ அந்த செஷனுக்கு போயிடலாமா? கண்டிப்பாக. ரொம்ப எக்ஸைட்டடாக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். கரெக்ட், வில் டூ தட். ஓகே டாக்டர், இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, இல்லை ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி இருக்கிற ஒரு காமனான ஒரு விஷயம் இந்த முதுகு வலி அப்படிங்கிறது. பேக் பெயின். பேக் பெயின், அந்த டிஸ்க் பல்ஜ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன, இதுக்கு எப்படி அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுங்க. சரி. சி ஒன் ஆஃப் த மெயின் ரீசன் பேக் பெயினுக்கு டிஸ்க் பல்ஜ். டிஸ்க் பல்ஜுங்கிறது வில் எக்ஸ்பிளைன் வித் மாடல் இட்செல்ஃப். ஸோ இதுதான் ஸ்பைன். ஸோ இப்போது இது ஃப்ரண்ட்டு, ஹெட் இஸ் ஹியர், இதுதான் உங்கள் ஹிப் ஏரியா, சரியா, இடுப்பு. ஸோ இந்த ஏரியா. ஆமாம், இதில் 33 வெர்டிபிரா எலும்பு இருக்குது. ஒவ்வொன்றுக்கு நடுவில் டிஸ்க் இருக்குது. ஸோ இதுதான் யூ கேன் சி திஸ் இஸ் த டிஸ்க். ஓகே, அந்த 2 எலும்புக்கு நடுவில் இருக்கிற ஒரு விஷயம். டிஸ்கோட ஃபங்க்ஷன் ஷாக் அப்சார்ப்ஷன். ஸோ நீங்கள் நிற்கும் போது, நடக்கும்போது, பெண்ட் பண்ணும்போது எல்லாத்துலேயும் ஷாக் வந்து அப்சர்வ் பண்ணுறது தான். அதில் 2 பார்ட் இருக்குது அந்த டிஸ்கில். 2 பார்ட்ஸ். ஒன்று வந்து உள்ளுக்குள்ளே நியூக்ளியஸ்ன்னு சொல்லுவாங்க, விச் இஸ் காட் ஒரு லிக்விட் கண்டென்ட் மாதிரி இருக்கும். அவுட்டர் பார்ட் ஆன்லஸ் சொல்லுவாங்க, இட்ஸ் வெரி ஹார்ட் சர்ஃபேஸ். சரியா, நம்ம என்ன ஆகும்னா இப்போது டிஸ்க் பல்ஜுங்கிறது எப்படின்னா, இப்படியே நேராக உட்காராமல் இப்படியே குனிஞ்சே இப்படியே ரொம்ப உட்காந்துக்கிட்டு இருந்தவங்களோ, இல்லை ரொம்ப ஹெவியாக ரிப்பட்டிவாக பெண்ட் பண்ணி லிஃப்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த அவுட்டர் பார்ட் பின்னாடி பார்ட்டில் அந்த டிஸ்க்கு வந்து லைட்டாக பல்ஜ் ஆகும். லைக் எப்படி ஒரு கார் டயர் டியூப் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா ஒரு இடத்துல அந்த மாதிரி இட் வில் பல்ஜ். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் டிஸ்க் பல்ஜ். ஓகே, சரியா. அது வந்து யூஸ்வலாக கொஞ்சம் சில பேருக்கு பெயின் கொடுக்கலாம், சில பேருக்கு பெயின் கொடுக்காம இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் ப்ராப்ளம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா, அது டிஸ்க் பல்ஜ் இருக்கும்போது சம் மைல்டு ஏக்ஸ், டிஸ்கம்ஃபர்ட் அப்பப்போ வந்துருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சரியா, இஃப் த டிஸ்க் பல்ஜ் பெருசாக சம்டைம்ஸ் யூ கேன் காஸ் டேர். அந்த ஆன்லஸில் வந்து டேர் வர ஆரம்பிக்கும், ஒரு கிழிஞ்ச மாதிரியான ஒரு. அப்போ அந்த டேர் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த டேர்லேயே 2 டைப் ஆஃப் டேர் இருக்குது. கான்சென்ட்ரிக், அந்த இந்த சர்ஃபேஸை ஒட்டி ஒரு டேர் வரும், இல்லை ரேடியல் ஃபிஷர்னு சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே டேரெக்டாகவும். ஸோ ரவுண்டாக இருக்கிறதுல இப்படியும் டேர் வரலாம், இப்படியும் உள்ள டேர் வரலாம். அந்த ரேடியல் ஃபிஷர் மாதிரி போச்சுன்னா இட் கேன் ரீச் த நியூக்ளியஸ். அந்த நியூக்ளியஸ் போய் அந்த அந்த லெவலுக்கு அந்த டேர் போயிடுச்சுன்னா அந்த கேப் வர்றதுனால அந்த கேப் வழியாக அந்த உள்ளுக்குள்ள இருக்க நியூக்ளியஸ் வெளியில் வந்துடும். லைக் ஹவ் டூத் பேஸ்ட் உள்ளே இருந்து அந்த ஓட்டை விழுந்தோன்னா உள்ளே இருக்கிற கண்டென்ட் வெளியில் வரும். அதுதான் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதிலே நிறையா இருக்குது. ப்ரொலாப்ஸ்லேயே அந்த அந்த ரொம்ப வெளியில் வந்து அந்த அந்த டூத் பேஸ்ட் தனியாக பார்ட் வெளியிலே வந்துருச்சுன்னா அதை எக்ஸ்ட்ரூஷன் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ப்ரொலாப் ஸ்டேஜ் வந்துச்சுனாலே பெயின் வில் பி வெரி சிவியர். ஸோ ப்ரொலாப் யூ கேன் சி இந்த எல்லோ கலரில் இருக்கிறதுலாம் நர்வ்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ இந்த டிஸ்க் பல்ஜ் பெருசாக ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் அந்த ப்ரொலாப்ஸ் ஆச்சுன்னா அந்த நர்வ் அமுக்குச்சுன்னா அந்த இடத்துல பெயின் இருக்கும். அந்த நர்வ் மேலே ப்ரெஷர் போகும்போது அமுக்கும் போது நமக்கு அந்த ரேடியேட்டிங் பெயின் வரும். ஓகே, நார்மல் பேக் பெயின் கிராஜுவலாக சென்ட்ரலைஸ்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ரேடியேட்டிங் பெயின் வருதுன்னா தென் மோஸ்ட் லைக்லி அந்த டிஸ்க் இஸ் பல்ஜிங் ஆர் கொலாப்சிங் அண்ட் புஷிங் ஆன் த நர்வ் அப்படின்னு அர்த்தம். And obviously you can confirm it through an MRI. அதே மாதிரி அந்த டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிறது சென்ட்ரலாக ஆக ரொம்ப ரேர். யூஸ்வலி இந்த போஸ்டர் லேட்டர்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சைடு தான் ஆகும். இப்போ நிறைய பேர் சொன்னாங்க ஒரு சைடு மட்டும் எனக்கு ஷூட்டிங் பெயின் வருது, சைட்டிக் பெயின் வருது. சைட்டிக் நர்வுங்கிறது எப்படின்னா, இந்த நர்வ்ஸ் எல்லாம் இந்த வெளியில் வருது, அந்த நர்வ் ரூட் சொல்லுவோம், இதெல்லாம் மீட் பண்ணி தே ஃபார்ம் அ திக் நர்வ், சைட்டிக் நர்வ். ஸோ அது இந்த கேப் வழியில் இங்கேருந்து இப்படி இதாகி ஜாயின் ஆகி அப்படி இந்த கேப் வெளியில் வருது. இங்கே தான் உங்கள் பட்டக் இருக்குது, இந்த கேப் வெளியில் வெளியே வந்து அப்படி கீழே காலுக்கு சப்ளை பண்ணுது. ஸோ எந்த சைடு இப்போ ரைட் சைடு அந்த பல்ஜு அமுக்குச்சுன்னா நர்வ், தென் யூ வில் ஹேவ் தி ரைட் சைடு. லெஃப்ட் சைடில் அந்த நர்வ் ரூட் அமுக்கி இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடில் ஹேவ் பெயின். அண்ட் டிபெண்டிங் ஆன் ஹவு
பேட் தி கம்ப்ரெஷன், அந்த ப்ரெஷருக்கு ஏற்றாப்புல நமக்கு அந்த சிவியர் பெயின் இருக்கும். ரொம்ப சிவியர் சில பேருக்கு படுக்கவே வச்சிடும் 2-3 நாளைக்கு. தட் இஸ் ஹவ் இட் வில் பி பெயின். ஓகே. அந்த டைமில் எதுவுமே குனிய முடியாது, நிமிர முடியாது. ஈவன் டேர்னிங் இன் பெட் வில் பி வெரி டிஃபிகல்ட். கஷ்டமாக இருக்கும். எப்படி டாக்டர் இப்போ நேராகவே படுக்கணுமா? ஃபேஸிங் அப் நல்லா. ஓகே. கீழே இறங்கிக்கோங்க கொஞ்சம். ரைட். ஓகே. ஸோ இதில் வலி இருக்காது உங்களுக்கு. யூ மே ஹியர் அ ஃபியூ கிளிக்ஸ். ஓகே. ஓகே. ஸோ ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. Oh my god. ஓகே. டைப் பண்ணாங்க. ஓகே. அப்படி கொஞ்சம் கீழே என்னம்மா கீழே இறங்கிக்கோங்க. ஏன்னா இது ஒரு ஆட்டை தான் எடுக்க முடியும், திருப்பி வராது. ரைட். ஒரு நிமிஷம். ஜஸ்ட் காலை பெண்ட் பண்ணிக்கோங்க. பென்னா இப்படி அப்படி பெண்ட் பண்ணி 2 முட்டியும் மடிக்கோங்க. ரைட். ஓகே. இந்த கை ரெண்டையும் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஷோல்டர் பிடிங்க டைட்டாக. ரைட். ரோல் டுவர்ட்ஸ் மீ. இந்த பார்ட் நல்லாவே ஸ்டிஃபாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஏரியா. பிரச்சனை இல்லையா பூம் போடுறதுனால. கீழே குட். வா ஃப்ரீயாக விடுங்க. என்னையே பார்த்து படுத்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் இப்போ பேக் பெயின் கேட்டது, இப்போ டிஸ்கை பற்றி பேசினாலும் என்ன சொல்கிறேன்னா, அந்த அக்யூட் டிஸ்க் சொல்கிறனால ரொம்ப சிவியர் பெயின். அந்த மாதிரி டைமில் இதெல்லாம் பண்ண முடியாது. பண்ணக்கூடாது. ஏன்னா இட் வில் only மேக் த பெயின் worse. ரொம்ப சிவியர் அக்யூட் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்குது, பெயின், பேஷண்ட் நடக்கவே முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஐ டோன்ட் டூ இட். ஓகே. சரியா? நீங்கள் எப்படி உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ அப்படி தான் நான் வாழ்க்கை ஃபுல்லாக உட்காந்துருக்கேன். அதனால எனக்கு அதெல்லாம் இருக்கு. பட் அட்லீஸ்ட் இப்போ உங்களுக்கு தெரியுமே இருக்குதா இல்லை ஹவ் யூ ஹவ் டு சிட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. ஹெட் டவுன், தலைவர் சைடு திருப்பிங்க. அப்படியே இருக்கு. இந்த கை, இந்த காலை கீழே தொங்க விடுங்க. இந்த காலை தொங்க கீழே தொங்க விடுங்க. அவுட் சைடு த பெட். தேங்க்யூ. ஆப்போசிட் சைட் ப்ளீஸ். ரைட்டு. இந்த காலை மடக்குங்க. இந்த கை ஹியர், ஹெட் தட் சைட். இந்த கை அப்படி வச்சுக்கோங்க. இந்த கால் கீழே தொங்க விடுங்க. ரைட். ஓகே. ஓகே. ஸோ வில் ஆல்சோ ஷோ யூ ஹவு டு சிட் ஸ்ட்ரைட். நீங்கள் சொன்னீங்க இப்போ எப்படி உட்கார்றது. ஓகே டாக்டர். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் காமிச்சு வில் ஃபினிஷ். ஓகே. எப்படி இருக்குது இப்போ என்னோட கண்டிஷன் எப்படி இருக்குது? உங்கள் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. மீன் இங்கே கொஞ்சம் மாத்திரம் தான் கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இருந்துச்சு. தட்ஸ் ஓகே, வி அட்ஜஸ்டட். அந்த ஸ்டிஃப்னஸ் நம்ம அப்படி ராங் பொசிஷனில் உட்கார்றதுனால. இப்படி நீங்கள் ஏன்னா எப்படி உட்கார்றதுன்னா, நீங்கள் எப்படி உட்காரீங்க, நான் உங்களை பார்த்ததில்ல. பட் லுக்கிங் அட் யுவர் ஸ்பைன், நான் எவ்வளோ சொகுசாக உட்கார முடியுமோ அதான் இப்படி உட்காருங்க. இப்படி தான் உட்காருங்க. ஓகே. தட்ஸ் வை திஸ் ஏரியா இஸ் வெரி ஓகே. இப்படி உட்காராரு. ஹெட் இஸ் கோயிங் this way slightly. And அதனால இந்த இடம் அப்படி. ஓகே. So you have to be more upright. Shoulders erect, neck gently tucked. இந்த சின்னுக்கும் தொண்டைக்கு நடுவில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிடிச்சிக்க மாதிரி நினச்சிக்கோங்க. ஓகே. நான் டக்ட். குட். சரியா? இப்போ ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்படி வச்சு இப்படி. ஓகே. நாட் லைக் திஸ். ஓகே. அது எல்லாமே இங்கே லோடிங் கொடுக்கும், இங்கே பெயின் கொடுக்கும். இப்போ ஃபோனை வந்து மூஞ்சுக்கு நேராக கொண்டு வந்துடணுமா? ஆமாம். நெக் நான் சொன்னேன், இதுதான் நியூட்ரல் பொசிஷன். நெக்குக்கு வந்து இந்த சின்னுக்கும் தொண்டைக்கு நடுவில், அதாவது உங்கள் தாடிக்கு நடுவில் கீழே ஓகே ஒரு எலுமிச்சம்பழம் இல்லை ஒரு கால்ஃப் பாலை ஜென்டலாக பிடிச்சிக்க மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் நியூட்ரல் பொசிஷன் ஃபார் த ஹெட். ஓ, அப்போனா தான் இங்கே அந்த இது வராமல் இருக்கும், அப்படி தானே? ஆமாம். ஸோ அந்த லார்டோசிஸ், அந்த கர்வச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இல்லை இப்படி பண்ணிங்கன்னா இந்த மசில் எல்லாம் ஸ்ட்ரெயின் ஆகிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு உடனே வலி வராது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் இப்படியே கீழே குனிஞ்சு படம் பார்க்குறது, நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறது, இல்லை படுத்துட்டு தலாவணியை மடிச்சு வச்சுட்டு வெப் சீரிஸ் பார்க்குறது, இப்படியே பார்த்துட்டே இருக்காங்க 1 hour 2 hour. ஆஃப்டர் பீரியட் ஆஃப் டைம் தட் வில் ஸ்டார்ட் டு கிவ் பெயின் ஹியர். இந்த இடத்துல பெயின் வரும், ஹெட் ஏக்ஸ் வரும், சம்டைம்ஸ் சைடில் கூட பெயின் வரும். பட் ப்ரிடாமினண்ட்டாக இந்த இடம் பெயின் வருதுனாலே தே ஆர் டூயிங் சம்திங் இன் திஸ் பொசிஷன். ஓகே. ஓகே டாக்டர். டாக்டர், தலைவாணி வச்சு தூங்கலாமா? கண்டிப்பாக தூங்கலாம். கண்டிப்பாக. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நான் ஒரு அகெயின் நியூட்ரல் பொசிஷன். சி
இப்போ நீங்கள் எப்படி படுப்பீங்க? சைடில் படுப்பீங்களா, மல்லாக்கு படுப்பீங்களா? நான் வந்து பல பொசிஷனில் படுக்கிறேன் டாக்டர். ஏதாவது பர்டிகுலராக ஒன்றுன்னு சொல்ல முடியல. பட் நிறைய தலைவாணி யூஸ் பண்ணுறேன். ஒரு 3 தலைவாணியாவது எனக்கு நல்ல சாஃப்ட் தலைவாணி, ஒரு 3 தலைவாணியாவது வச்சு தூங்கி பழகிட்டேன் நான். ஸோ யூ ஆர் கம்ஃபர்டபுள். யா. ஓகே. ஸோ இஃப் இட் இஸ் கம்ஃபர்டபுள் தென் லீவ் இட். ஓகே. காலையில் எந்திரிக்கும் போது பெயின் இருக்கக்கூடாது நம்மளுக்கு. either பேக் பெயின் ஆர் நெக் பெயின். பேக் பெயின் இருந்துச்சுன்னா யூ ஹவ் டு செக் த பெட். பெட் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா தென் இட் வில் கிவ் யூ ட்ரபிள். சரியா? அதுக்கு நீங்கள் தரையில் படுத்தலாம், இல்லை ஹார்ட் பெட். ஓகே. அதே மாதிரி கழுத்து எந்திரிக்கும் போது காலையில் எந்திரிக்கும் போது கழுத்து வலி இருக்குதுன்னா தென் த பிலோ இஸ் நாட் ரைட், இட் இஸ் நாட் சப்போர்ட்டிங் யூ. சரியா? அது ரெண்டு தான் யூ ஹவ் டு மேக் ஷுர். ஏன்னா தூங்கி எந்திரிக்கும் போது ரெஸ்ட்டில் எந்திரிக்கும் போது பாடி ஷுட் பி லெஸ் பெயின்ஃபுல். ப்ரிடாமினண்ட்டாக சைட் லைனில் படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் நியூட்ரல் பொசிஷன், நம்மளுக்கு பேசிட்டோம் ஏற்கனவே. ஹெட்டு இந்த பொசிஷனில் தான் இருக்கணும். இப்போ பில்லோ இல்லாமல் தூங்குறீங்க, ரைட் சைடில் படுக்கிறீங்க, இல்லை ரொம்ப சாஃப்டான பில்லோ இல்லை ரொம்ப சின்ன பில்லோ யூஸ் பண்ணுறீங்கன்னா கழுத்து பெண்ட் ஆகும். ஸோ வாட் யூ ஆர் டூயிங் இஸ் இந்த சைடு ஃபுல்லாக மசிலை ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க, இந்த சைடு ஃபுல்லாக ஜாயின்ட்ஸு மசில்ஸ் எல்லாமே ஸ்குவீஸ் பண்ணுறீங்க. ஸோ எய்தர் சைட் பெயின் வர வாய்ப்பு இருக்குது. ஓகே. ஸோ சைட் ஸ்லீப்பர்னா கொஞ்சம் பெரிய பில்லோ, கொஞ்சம் ஃபேர்மான பில்லோவும் இருக்கும். ஹெட் இந்த பொசிஷனில் இருக்கணும். அதே மாதிரி மல்லாக்கு படுக்கிறீங்கனாலுமே ஹெட் இந்த பொசிஷனில் தான் இருக்கணும். சின்ன பில்லோ யூஸ் பண்ணிங்கன்னா கழுத்து இப்படி போயிடும். ஓகே. 2-3 பில்லோ வச்சிங்கன்னா கழுத்து இப்படி போயிடும். ரெண்டுமே நல்லது. ஸோ நமக்கு ஏத்தாப்புல ஒரு கரெக்டான ஒரு 2 பில்லோ அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். கரெக்ட். ஓகே. ஓகே டாக்டர். ஹோப்ஃபுல்லி நான் தூங்கி எந்திக்கும் போது எந்த பெயினும் இல்லை இருக்கக்கூடாது. கரெக்ட். ஆமாம். தெளிவாக புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருச்சு. ஓகே. கற்றுக்கிட்டேன் நான். ஓகே. ஓகே டாக்டர். டாக்டர் இப்போ நம்ம பண்ணது சவுண்டு கரெக்டுன்னு விழுந்தது. ஸோ இப்போ ஃப்ராக்சர் ஆனவங்கெல்லாம் வந்து இதை பண்ணலாமா? நோ. ஐ மீன் ரீசன்ட் ஃப்ராக்சர்ஸ் அண்ட் ஃப்ராக்சர் ஆனவங்களே பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஃப்ராக்சர் ஆகி மேபி ஆஃப்டர் 6 months. சி ரீசன் இஸ் இப்போது அப்பர் கையில் ஃப்ராக்சர்னா 4 to 6 weeks ஹீலிங் டைம். அதே இது கால்லனா 6 to 8 weeks ஹீலிங் டைம். அது ஹீலிங் டைம். அதுக்கப்புறமும் இந்த போன் வந்து இந்த ரீமாடலிங்னு ஒரு ஃபேஸ்க்கு போகும். ஸோ அது எப்படின்னா இப்போ காலில் அடிபட்டுருக்குது, காலில் ஃப்ராக்சர் ஆகிருக்கு, அந்த போன் ஹீல் ஆகிடுச்சு 8 weeksல. இப்போ ஃப்ராக்சர்லாம் டாக்டர் பார்த்தீங்கன்னா 8 weeks ஆச்சு, கொஞ்சம் இந்த கேலஸ் ஃபார்மேஷன் ஆகிடுச்சு, நல்லா ஹீல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நீங்கள் நடக்கிறத பொறுத்து அந்த போனோட அந்த அந்த டென்சிட்டி எல்லாமே மாறும். ஓகே. அதுக்கு ஏற்றாப்புல அந்த ட்ரிபுகுலர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி அந்த வெயிட் பேரிங் ஏற்றாப்புல ரீமாடல் ஆகிட்டு. ஸோ தட் வில் கேன் டேக் அப் டு 6 months. ஸோ அதனால அந்த ஹீலிங் ஃப்ராக்சர்ஸ் ஹீலிங் டைம் முடிச்சுட்டு வரலாம். ஆமாம். அதுக்கப்புறம் தென் வி கேன் ஒர்க் ஆன் இட். அதுக்கு முன்னாடி வி டோன்ட் அட்ஜஸ்ட், ஐ மீன் வி டோன்ட் பண்ணுறது அட்வைசபிள் இல்லை. வயசானவங்க அகெயின் வயசானவங்கன்னா இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த போன் டென்சிட்டி கம்மியாகிறது. அது வந்து இப்போ யூஸ்வலாக விமனுக்கு வந்து அகெயின் போஸ்ட் மெனோபாஸில் இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக போன் டென்சிட்டி கம்மியாக சான்ஸ் இருக்குது. மென்னுக்கு anyone ஆஃப்டர் 50-55 வர சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸை வி ஹேவ் டு பி கேர்ஃபுல். ஸோ ரொம்ப ஓல்ட் ஏஜ்னா வி டோன்ட் டூ திஸ் கிளிக்கிங். ஓகே. வி கேன் ஒர்க் ஆன் த மசில்ஸ். இப்போ நீங்கள் நெக் பெயின் வரீங்கன்னா ஜாயிண்ட்டில் மாத்திரம் ப்ராப்ளம் இருக்காது, சுற்றி உள்ள இந்த மசில், இங்கே உள்ள மசில் எல்லாத்துலேயுமே ட்ரபிள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மசிலில் ஒர்க் பண்ணுறது சேஃப். அவங்கள மாதிரி இப்போ வி ஃபைண்ட் திஸ் பேஷண்ட் ரொம்ப நம்ம ரொம்ப சரி போன் டென்சிட்டி சரியில்லை, ஐ மீன் கம்மியாக இருக்கிற மாதிரி நினைக்கிறோம், சஸ்பெக்ட் பண்ணுறோம், இல்லை ஒரு பிஎம்டி டெஸ்ட் பண்ணிவிட்டு தே ஹாவ் கன்ஃபார்ம் தட் இட்ஸ் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வி டோன்ட் த்ரஸ்ட் த ஜாயிண்ட். அந்த கிளிக்கிங் பண்ண மாட்டோம், ஒன்லி வில் ஒர்க் ஆன் த மசில். ஓகே டாக்டர். இவ்வளோ நேரம் ரொம்ப சூப்பராக எங்களுக்கு புரிகிற வகையில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வெரி குட். ரொம்ப பெரிய ஒரு தேங்க்யூ டாக்டர். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.